Hello guys, welcome back to our channel Rider Machine. நான் தான் உங்க கணேஷ் பேசுறேன். ஸோ இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பைக் கேர்ல வந்து வீடியோ வந்து பண்ணியிருந்தோம். இன்னைக்குமே நம்ம மெட்ராஸ் பைக் கேர்ல தான் இருக்கோம். எதுக்கோசம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து ஃபுல்லாக ராயல் என்ஃபீல்டு பைக்ஸை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். மேபி நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே ஐ பட்டன் கொடுக்குறேன். இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் ராயல் என்ஃபீல்டை இவ்வளோ அழகாக மாடிஃபிகேஷன் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ டீட்டெயிலான வீடியோ நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வீடியோ நம்ம பண்ணோன்னே அது கீழே கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா RX100 மாடிஃபிகேஷன் எங்கே பிரதர் பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தீங்க. RX100 மாடிஃபிகேஷனில் எப்படி இருக்குது, ஸோ அதுக்கு ஒரு ஷாப் சொல்லுங்கள், அவங்க என்ன வெரைட்டியாக பண்ணுறாங்க அதை பற்றிலாம் காட்டுங்க அப்படின்னு நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் சொன்னோன்னே, பிரதர் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா RX100 மாடிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா. ஸோ அதுக்கோசரம் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ RX100 எவ்வளோ கலர்ஃபுல்லாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஃபுல்லாக மேசிவான க்ரீன், நம்மளுக்கு பிடிச்ச க்ரீன் கலர், ஸோ அதுக்கப்புறம் ரெட் கலர், அதுக்கப்புறம் வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ராயலாக வந்து இந்த மாதிரி RX100 வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த RX100 பற்றி தான் நம்ம ஒரு டீட்டெயிலான வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குதா, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற பியூட்டிஃபுல்லான வீடியோலாம் உங்களை ரீச் ஆகும். வாங்க கைஸ், இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Once again, welcome back to Madras Bike Care. This is Karthick here. ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, கமெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பிரதர் RX100 பண்ணுறீங்களா, அண்ட் RX100 என்னெல்லாம் பண்ணுறீங்க, 135 RXZலாம் எப்படி பண்ணுறீங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது கொஞ்சம் காட்டுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம RX100 RXZ எல்லாம் 135 வீடியோ பார்க்கறதுக்கு முன்ன நம்ம கிட்ட கஸ்டமர் கிட்ட இருந்து எப்படி பழைய வண்டி ரொம்ப ஒரு பழைய கண்டிஷனில் வரும். பிகாஸ் கிட்டத்தட்ட அந்த வண்டியை ஸ்டாப் பண்ணி எவ்வளோ வருஷங்கள் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். அண்ட் அந்த ஒரு வண்டி RX100 மட்டும்தான் வித்த ரேட்டோட இன்னைக்கு செகண்ட் ஹேண்டில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்க ஒரே வண்டி அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மேபி நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வேறு வண்டி தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ஸோ எப்படி வருது பழைய கண்டிஷன், ஸ்கிராப் கண்டிஷன் பார்ப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க, ராவாக வந்த வண்டி எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு பழைய கண்டிஷன் அண்ட் எந்தெந்த ஸ்டேட் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருதுன்னு. ஸோ பிக் தேங்க்ஸ் டு ஆல் தி ஃபாலோவர்ஸ் அண்ட் நண்பர்களுக்கு எல்லோரும். ஏன்னா நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி, அதாவது நம்ம மெட்ராஸ் பைக்கரை ட்ரஸ்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் அனுப்பும்போது ஒவ்வொரு வண்டியும் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த RX100லாம் சும்மா கிடையாதுங்க. ஒருத்தவங்க எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்க. ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க, ஆனால் வண்டியே கிடைக்கலண்ணே, ஒரு வழியாக கிடச்சது நான் 80,000க்கு வாங்கினேண்ணே, 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேண்ணே, 70,000க்கு. யோசிச்சு பாருங்கள். அண்ட் ஒவ்வொரு இது பார்த்துருப்பீங்க, சேஸ் கட்டான கண்டிஷன் பார்த்துருப்பீங்க. அண்டு பாதி வண்டி வந்து வண்டியாக இருக்காது, ஜஸ்ட்டு புக்கு இருக்கும், அந்த ஒரு வண்டின்ற கான்செப்ட் இருக்கும். அது ஆல்மோஸ்ட் லைக் ஸ்கிராப் கண்டிஷன் சொல்லலாம். கைஸ், இந்த வண்டியெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே அந்த மாதிரி வந்த வண்டி தான். இப்போ எக்ஸாம்பிள், இது மலேசியாவிலேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் சைட், இது நம்ம சென்னை தான். அண்ட் அதுவும் வந்துட்டு ஸோ கைஸ், இந்த மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட வண்டி நம்ம பண்ணியிருக்கோம். ஐயா, இது என்னோட ஒரு ஃபேவரேட்னே சொல்லலாம். இந்த ஏன்னா ஆல்ரெடி நம்ம ராயல் என்ஃபீல்டு ஒன்று பார்த்துருப்பீங்க, நம்ம மாடிஃபை பண்ணோம், அதை அப்படியே கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அண்ட் இந்த கஸ்டமரோட கதை ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது தாத்தா வாங்கினாங்க, அப்பா கையில் கொடுத்துட்டாங்க, அப்பா டாக்டர் ஆகிட்டார், இப்போது பையன் கையில் ஒப்படைச்சிருக்காங்க, பையனுக்கு RX100. ஸோ 3 தலைமுறை இந்த வண்டிங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கதைன்னு. கைஸ், இந்த வண்டியில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், ஃபர்ஸ்ட் தம்பி ஓட்ட போகிறேன். இன்னி காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு டிஸ்க் பிரேக், கொஞ்சம் ஸ்பீடாக போனால் டிஸ்க் பிரேக். ஸோ டிஸ்க்கு செட்டப் கொடுத்துருக்கோம், கேலிபர் ரொம்ப இம்போர்ட்டட் டிஸ்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டிஸ்க்கு போடணுன்னா வரி பண்ணிக்க வேணாம். RX100க்கு டிஸ்க்கு செட்டப் நம்ம கேரேஜில் ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக குவாலிட்டியான சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டயர்ஸ் பற்றி சொல்லணுன்னா, சி கைஸ், வி ஹேவ் டியூப் டயர், டியூப்லெஸ் டயர். அண்ட் இதில் வந்துட்டு பிளேட்டிங்லாம் எவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருக்கோம் கைஸ். நம்மளுக்கு பிளேட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு சாக்
பிளேட்டிங்ஸ் எல்லாருக்குமே தர ஷாக் ரோமிங் பிளேட்டிங்ஸ் அவங்க தான் நண்பர் பண்ணி கொடுத்துட்ருக்காப்புல. குவாலிட்டியாக இருக்குது பாருங்களேன் அந்த பிளேட்டிங். அண்ட் இன்ஜினில் வந்துட்டு மெட்டாலிக் கிரே யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இது எல்லாமே நாங்களே ஆப்ஷன்ஸ் கொடுப்போம் கஸ்டமருக்கு. சிகைஸ் இந்த கலருக்கு இதுதான் நல்லாயிருக்கும், கஸ்டமரும் அக்செப்ட் பண்ணி ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த வண்டியோட சீட்ஸ் பாருங்கள், இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பர்பிள் கலர் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கோம். இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்டிச்சஸ் கூட பர்பிளில் கொடுத்துருக்கோம். அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ஒரு யூனிக்காக சின்ன சின்ன விஷயத்தையும் we are focusing to bring this beautiful RX100 அவுட்புட் வந்துட்டு ரொம்ப ஒரு அட்டகாசமாக வரணும்னு இந்த ஸ்டிச்சஸ் கூட இந்த கலரில் வாங்கிட்டு போய் நூலு கொடுத்து, ஆனால் இந்த கலரில் வேணும் அண்ட் பிளெயினாக வேணும் கஸ்டமர் கேட்டனால பிளெயினாக. லேடிஸ் உட்காடுறாங்க, இப்போ டபுள் சைடில் உட்காந்தா கூட லேடிஸ் பிடிக்கிறதுக்கு. கைஸ் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ RX100 என்ன சொல்கிறது, இதை நான் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா வண்டியை வீடியோ ரொம்ப லென்த்தாகவும் இழுக்கோ விருப்பம் இல்லை. ஏன்னா வந்துட்டு கைஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னே என்னோட எனர்ஜி லெவலே வந்துட்டு இன்னும் லைக் தூக்கி போதே சொல்லலாம். ஸோ கைஸ் இந்த RX100 ரொம்ப ஒரு சூப்பராக வந்திருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், வில் நாட் டேக் மச் டைம் இன் ஒன் பைக். RX100 மோனோகிராம்ஸில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். திஸ் ஆர் ஆல் பியூர்லி பெயிண்டிங்க்கு கேரண்டி வாரண்ட்டி இருக்கா? எஸ், டெஃபினெட்லி 5 years ஆஃப் வாரண்ட்டி இருக்குது. வாங்க அடுத்த வண்டிக்கு போயிடலாம். அடுத்த கஸ்டமர் மலேசியாவில் இருக்காப்புல, நம்ம தமிழ் நண்பர், ரொம்ப கஷ்டப்பட்டு மலேசியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் எனக்கு ஒரு ஆசை, RX100 வண்டி வாங்கணும். இங்கே பாருங்கள், ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ஸ்போக்ஸ் வீல் லவ் பண்ணி பண்ணுறீங்க. பட் ரொம்ப பேருக்கு வந்து ப்ரோ நான் டெய்லி வேலைக்கு போகிற ஆள், என்னால் மேனேஜ்லாம் பண்ண முடியாது, என் பஞ்சர் ஆச்சுன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னா சிகைஸ் வி ஹவ் அலைவில் ஃபார் RX100 பிளாக் கலர். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக சில்வர் கலர், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் டயர்ஸுமே இருக்குது. சும்மாங்க இதில் என்ன டயர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அண்ட் வி ஹேவ் டிஃப்ரெண்ட் பேட்டர்னு. அண்ட் இதில் ஹாஃப் ரோட் பேட்டர்ன் டயர்ஸுமே இருக்குது. ஸோ டியூப் டயர், டியூப்லெஸ் டயர், இந்த மாதிரி எல்லா வேரியண்ட்டும் இருக்குது. கைஸ் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தா ரொம்ப லென்த்தியாக போயிடும். நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எதெல்லாம் இம்பார்ட்டனோ அது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஸோ இதில் வந்துட்டு மெட்டாலிக் கிரே கொடுத்துருக்கோமா, அண்ட் இதில் சில்வர் கொடுத்துருக்கோம். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக கேட்டாங்க. இப்போ இதிலலாம் இங்கேயோ மெட்டாலிக் கிரே, இங்கேயோ மெட்டாலிக் கிரே, பட் இங்கே சில்வர், இங்கே மெட்டாலிக் கிரே. டேங்க் வந்துட்டு ஒரு செரி ரெட் அந்த கான்செப்டில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னொரு சீட்டு ரெடி ஆகலைங்க. சீட்டு இது ஜஸ்ட்டு தச்சமீத்து ஓட்டுறதுக்கு டெஸ்ட் ரைடுக்காக. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பேரோட ஃபேவரேட். கைஸ் ஆல்ரெடி மெட்ராஸ் பைக்கரில் ஒயிட் அண்ட் ரெட் தீமில் பண்ணியிருந்தோம். அட்டகாசமாக லைக் ஒரு செலிப்ரிட்டி, யங்ஸ்டர் செலிப்ரிட்டிக்கு பண்ணியிருந்தோம். ரொம்ப பேர் பிடிச்சிருந்தோம். அந்த வீடியோஸ் ரொம்ப பேர் லவ் பண்ணி பயங்கர வியூஸ் வந்தது. கஸ்டமர் அண்ணா நகர் முகப்பேர்லேருந்து வந்திருந்தாங்க. இதே கான்செப்ட் பட் க்ரீன் யூஸ் பண்ணி பாருங்க. அண்ட் நீங்கள் எப்போ சொல்லுங்கள் நம்ம பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குன்றது. அண்ட் கைஸ் அந்த RX100 போகிற ஃபீலே வேறுங்க. அண்ட் ஐ திங்க் எவ்வளோ சூப்பராக இருக்குன்றது நீங்கள் தான் சொல்லணும். அண்ட் இதில் வந்துட்டு நம்ம அலைவில் வித் டியூப்லெஸ் டயர். அண்ட் வண்டி நம்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், TN09. அண்ட் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக பண்ணிங்க. அண்ட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் தாங்க, Yamaha ரேசிங் டிவிஷன். கைஸ் அதாவது வந்துட்டு கைஸ் எல்லாருமே இன்றைக்கி மெக்கானிக்ஸ் ரொம்ப பேர் நல்லா பண்ணுறாங்க நண்பர்கள். ஸோ நம்ம ஒருத்தவங்க தொழிலை வந்துட்டு எப்போவுமே குறை சொல்லக்கூடாதுங்க. எங்களோட ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நண்பர் இருப்பார், அவரோட ஸ்டைல் இருக்கும். இப்போ பார்க்குறதுலாம் எங்களோட ஸ்டைல் தான். ஸோ நாங்கள் தான் மாசு, நாங்கள் தான் கெத்துன்னு சொல்ல எங்களுடைய ஒர்க்கை வந்துட்டு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோன்றதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நண்பர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க குறை நாங்கள் தான் வந்துட்டு பண்ணுறோன்னு கிடையாது, சரிங்களா? பட் நாங்களும் ஒன் ஆஃப் த பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. அண்ட் ஏகப்பட்ட நண்பர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஐ அப்ரிஷியேட் எவ்ரி மெக்கானிக்ஸ் ஹூ ஆல் டூ RX100 ராயல் என்ஃபீல்ட்ஸ் எல்லாம். அண்ட் எஸ்பெஷலி ரொம்ப பேர் லவ் பண்ணி பண்ணுறாங்கங்க, சும்மா பிஸ்னஸ்க்காக கிடையாது. இப்போ நாங்களாம் வந்துட்டு பிஸ்னஸில் நாங்கள் லவ் பண்ணி பண்ணுறோம். இந்த சீட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இந்த சீட்ஸ்லாம் ரொம்ப டிசைன்டாக இருக்குது. அண்ட் இதெல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி ஓட்டும் போது அந்த ஃபீல் இதெல்லாம் பாருங்கள், மெட்டாலிக் கிரேவாக கொடுத்துருக்கோம், ஃபுல்லாகவே கிரே. அண்ட் இந்த இடம் மட்டும் இதே க்ரீன் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். ஸோ திஸ் இஸ் பைன் க்ரீன் சொல்லலாம். நம்ம பைன் க்ரீன் கேட்டகரி, பேட்டல் க்ரீன், மெஜஸ்டிக் மேஜிக் க்ரீன். ஆக்சுவலி RX100னாலே மக்களுக்கு ஃபஸ்ட்டு நினைவுக்கு வர்றதே இந்த வண்டி தான் பாருங்கள். ஸோ இந்த வண்டி தான் நினைவுக்கு வரும். ஸோ இதையும் லவ் பண்ணுறவங்க இருக்காங்க. இது ஃபேன்சியாக இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் இதெல்லாம் ஃபேன்சி. பட் இந்த ஒரிஜினாலிட்டி அண்ட் அதுவும் எஸ்பெஷலி இந்த ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க பாருங்கள் RX100 நின்றுட்டு. அண்ட் ரொம்ப பேர் இந்த டீ கடையில் போயிட்டு ஒரு டீ குடிக்கிறது RX100ல அந்த சுகமே வேறு. ஸோ திஸ் இஸ் தி விண்டேஜ் ஒரிஜினல் RX100. ஏன்னா இது வந்துட்டு பியூர்லி ஒரிஜினல். அந்த எஸ்பெஷலி அந்த ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தாங்கல்ல, ஸோ 40s 50s ஏஜ் பார்த்து அவங்களாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் திஸ் ஆர் ஆல் ஃபங்கி ஸ்டைல்.
இது போக நம்ம கிட்ட RX100ல ஏகப்பட்ட ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்குது. கைஸ் நான் அதான் சொல்கிறேன், வீடியோ போனால் லென்த்தியாக போகும். விவசாயம் கைஸ், நீ விவசாயம் இல்லைன்னா நம்ம உண்மையாகவே கிடையாதுங்க. அவங்க சேத்துல கால் வச்சதால தான் நம்ம சோத்தில் கை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்லலாம். ஸோ அவங்கள ரொம்ப மதிக்கணும். விவசாயிக்காக பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் விவசாயம் தான் ஆக்சுவலி ஒரு இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்னே சொல்லலாம். அண்ட் அது போக இங்கே அழகாக வந்துட்டு விவசாயம் காப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இதெல்லாம் பெயிண்டிங்லேயே பண்ணியிருக்கேன். அண்ட் அது போக இங்கே ஒரு வண்டி ரெடி ஆகிட்டுருக்குது RX100. இந்த ஒயின்டோட ரொம்ப பேரோட ஃபேவரட். கைஸ் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கலர் வேறு, இந்த கலர் வேறுங்க. இந்த கலர் வேறு, இந்த கலர். ஸோ இதுவும் ரொம்ப பேர் பிடிக்கும். கைஸ் திருப்பி சொல்கிறேன், வி டோன்ட் வாண்ட் டு டேக் மச் டைம் பிகாஸ் டைம் இஸ் வெரி ப்ரீஷியஸ். அண்ட் இவ்வளோ நேரம் நீங்கள் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எங்கள் கூட ரொம்ப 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 ஹாப்பி. கைஸ் அலாய் வீல்ஸ் இருக்குது, RX100 ஃபுல் மாடிஃபிகேஷன் இருக்குது. ரொம்ப கொஸ்டின் ஒன்று இருக்கும், எவ்வளோ நாள் ஆகும் ஒன்று. கைஸ் மினிமம் டைம் பீரியட் RX100 நல்லாலாம் பண்ணால் 2 monthsங்க. அது கம்மி பண்ண முடியும், பட் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறது கிடையாது நாங்கள். ஏன்னா இப்போ ஒரு இன்ஜின் ஒர்க் இருக்குது, லேத்துக்கு போயிட்டு வரோம், பெயிண்டிங்கு, சாண்ட் ப்ளாஸ் பண்ண வேண்டியது இருக்குது, பட்டி பார்க்கணும், ப்ரேமர் அடித்து அண்ட் சீட்ஸை டிசைன் பண்ணணும், அண்ட் வண்டி ஏற்றணும், டெஸ்ட் ரைட் பண்ணணும். கைஸ் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக ஹாப்பியாக ரசித்து பண்ணுறதுக்கு டைம் எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது. இஃப் த கேரேஜ் இஸ் ஃப்ரீ, ரொம்ப கேரேஜ் ஓப்பனாக சொன்னால் ஃப்ரீயாக இருக்காது. ஸோ டைம் எடுத்தோன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு அட்டகாசமாக வண்டியாக பண்ணலாம். ஸோ கைஸ் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ரைடர் மிஷின் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டோன்ட் மிஸ் இட் பிகாஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டு எடுத்து கொடுத்துட்ருக்காப்புல. ஸோ டோன்ட் மிஸ் இட், ஜஸ்ட் லவ் இட். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம RX100 RX135 ஸோ RX சீரீஸ்லாம் நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணணும், ரீஸ்டரேஷன் பண்ணணும். ஸோ என்னோடய அப்பாவோட பைக் இருக்குது, என்னோடய தாத்தாவோட பைக் இருக்குது, அதெல்லாம் நான் இன்றைக்கி உயிர் கொடுக்கணும், அதை இன்றைக்கி நான் ரோட்டில் ஓட்டணும், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆசைப்படுறீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து எங்கே வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ஷாப் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ சென்னை ரெடில்ஸில் இருக்க மெட்ராஸ் பைக் கேர். ஸோ இந்த ஷாப்பில் பொறுத்தவரை ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புல்லட்டில் ரொம்ப ஸ்பெஷலாக அவங்க வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்க RX100மே ஸ்பெஷல் கேர் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது அவங்களோட அவுட்புட்ஸ் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தோம். ஸோ எந்தளவுக்கு அவங்களோட பைக்ஸில் இருக்குது, எந்தளவுக்கு அவங்க சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்மளோட கார்த்திக் பிரதருமே இது எப்படி எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளியராக வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஸோ நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதான் கைஸ் இன்னைக்கான வீடியோ, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு Yamaha பைக் வச்சுருக்கீங்க, அதை ரீஸ்டோர் பண்ணணும், மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா சென்னை ரெடில்ஸில் இருக்க ஸோ இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பிரதர், பட் ஏன்னா என்கிட்ட பைக் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இவங்களே வந்து ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் உங்கள் பைக்ஸை வந்து பண்ணலாம், இந்த மாதிரி கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர் டோன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பெயிண்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு விஷயங்கள் நிறைய இருக்குது கைஸ் சொல்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஷாப்போட லொக்கேஷன், ஃபோன் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்களோட ஒர்க்குமே வந்து நீங்கள் நேரில் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம டிசைன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.